ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு அடர்த்தியான காட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். எதுக்குன்னு கேட்டால் மயில் தொகை பறக்கலாம்னு சொல்லி போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும் வழியில் அங்கே பாருங்க ஒரு மயில் பறக்குதா. அமைதியாக வாங்க. ஒரு மயில் வந்து தொகையை விரித்து ஆடிக்கிட்டு இருக்கு. என் சவுண்டை கேட்ட உடனே அது வந்து ஓடிடுச்சு. என்னை வீடியோக்கு நல்லதாக கிளிக் ஆகலை, இருந்தாலும் நான் ஸ்லோ மோஷனில் எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே 2 3 மயில் எல்லாம் இருந்துச்சு. எல்லாமே என் சவுண்டை கேட்டு பறந்து ஓடிடுச்சு. சரி, நமக்கு கிடைச்சது வரைக்கும் நல்லது தான் ஒன்று போகுது பார்த்தீங்களா, அந்த பறந்து போகுது மயில். நம்ம எதுக்கு அந்த மயிலெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண போகிறோம், நம்ம வந்த வேலையை பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். நிறைய மயில் தொகையெல்லாம் கிடக்குது. சரி, ஓகே, நீ இந்த மயில் தொகையை வச்சு என்னடா பண்ணுவேன்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம எல்லாம் பக்கா 90s கிட்ஸு. புக்கு உள்ளாடி வச்சு இது குட்டி போடும் குட்டி போடும்னு சொல்லி பல மாசமாக காத்திருந்து அதை குட்டி போட்டோம் இதே இல்லை. ஏன் சரித்திரத்திலே இல்லை. இருந்தாலும் சரி, நம்ம எடுத்து இந்த தடவையாவது நம்ம புக்கு உள்ளாடி வைக்க வேணாம், நம்ம சாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சு சாமியாவது கும்பிடலான்னு சொல்லிட்டு தாங்க எடுக்கிறேன். என்ன பண்ணுறது, ஃப்ரீயாக கிடைக்குது நம்ம எடுக்கிறோம். எங்கள் ஊரில் நானும் பல காடு மேடெல்லாம் ஏறி அலைஞ்சிருக்கேன். இதுவரை எனக்கு மயில் தொகை கிடைச்சதில்ல. உங்கள் ஊரில் இதே போல் மயில் தொகை உங்களுக்கு கிடைச்சிருக்கா, கிடைக்கலையா? இல்லை நீங்களும் என்ன போல் 90s கிட்ஸாக இருந்து புத்தகத்துக்குள்ளாடி மயில் தொகையை வச்சுட்டு குட்டி போடும்னு சொல்லி பல மாதமாக காத்துட்டு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்டானதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மயில் இனத்திலே அழகுன்னு சொன்னால் அது ஆண் மயில் தாங்க. ஆணோட அழகை வர்ணிக்கணும்னா மயிலோட சேர்த்து வர்ணிச்சா மதி. ஆண்களோட வீரத்தை வர்ணிக்கணும்னா ஆண் சிங்கத்தோட வர்ணிச்சா மதி. அதனால தான் நம்ம தேசிய பறவையாட்டு மயிலையும் காட்டுக்கு ராஜாவா சிங்கத்தையும் வச்சிருக்காங்க. நிறைய கிடக்குது. ஆனால் இந்த கிடக்குது. அடுத்தது இங்கே பாருங்க, தெரியுதா? ஆனால் இதெல்லாம் நல்லா உடஞ்சி போயிடுச்சு. இங்கே பாருங்க, இன்னும் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், பெருசு ஒன்று கிடச்சிருச்சு நமக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய கிடக்குது. இதெல்லாம் நிறைய நாள் ஆயிடுச்சுன்னு தோணுது. அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று பெருசு கிடக்குது. ஐயோ, ஆனால் அது இதாகிடுச்சு. இந்தா இருந்துருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குல்ல. நமக்கு வந்து இவ்வளோ மயில் பீலி கிடச்சிருச்சு. இவ்வளோ மயில் பீலி கிடச்சிருச்சு. தேடி பார்த்தா நிறைய கிடைக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள். ஆனால் இதெல்லாம் நிறைய நாள் ஆயிடுச்சுன்னு தோணுது. அதனால் அதுக்கு முடி ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், நமக்கு கிடைச்ச மயில் பீலியெல்லாம் நம்ம இனிமேல் புக்கு உள்ளாடி வைக்க போகிறதில்ல, குட்டி போடுவோம்னு சொல்லிக்கிட்டு இதை வந்து நான் சொன்னது போல் பூஜை ரூமில் வந்து சாமி படத்தை முன்னாடி தான் வைக்க போகிறேன். ஆல்ரெடி நமக்கு நேரமே கிடச்சதையும் வச்சுட்டேன், இதையும் வைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.